ஹோம் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துருங்க. வணக்கம், இது ரத்தன் ஹோம் தமிழ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹோம் ரெமெடி. வீட்டில் ஒரு இருமலுக்காக ஒரு கஷாயம் எப்படி செய்கிறதுன்னு. இந்த கஷாயம் 2 விதமாக நான் பண்ண போகிறேன். ஒன்று நார்மலாக நம்ம டீ குடிக்கிற மாதிரி ஒன்று குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா மருந்தாட்டம் எப்படி குடிக்கலான்னு பார்க்கலாம். இது குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இது தாராளமாக குடிக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் சித்திரத்தை பார்த்தீங்களா, ஒரு குச்சி மாதிரி இருக்கும். இது நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்குது. இப்போ நிறைய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயே வந்துருச்சு. இது கொஞ்சம் கடிசாக தான் இருக்கும். தட்டுறதுக்கு முடிஞ்சால் தட்டி நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா பொடியாகவே விற்கிது, பொடியாக வாங்கிக்கோங்க. இது கொஞ்சமாக போட்டாலும் போதும். இது வேறு மாதிரி தான் இருக்குது. பார்த்தீங்களா, குச்சி வேறு மாதிரி தான் இருக்கும். இதுதான் சித்திரத்தை. அடுத்து இஞ்சி, ஒரு கையளவு இஞ்சி எடுத்துக்கோங்க. இது நான் தட்டி வச்சிருக்கேன். இது இஞ்சி. மிளகு ஒரு 4 மிளகு இருந்தால் போதும். வால் மிளகு கிடைச்சா ரொம்ப நல்லது. வால் மிளகு இல்லை அப்படின்னீங்கன்னா கருப்பு மிளகோடு எடுத்துக்கலாம். மிளகு, அப்புறம் கருப்பட்டி, நாட்டு கருப்பட்டி வாங்குங்க. இப்பெல்லாம் ஒரு மார்க்கெட்டில் போலியான கருப்பட்டியும் கிடைக்கிது. அந்த மாதிரி வாங்காமல் நாட்டு கருப்பட்டி கிடைச்சா வாங்கி வைங்க. இதில் நான் கொஞ்சம் தட்டி வச்சுருக்கேன். நம்ம குடிக்கிறதுக்கு டீ மாதிரி போட்டு குடிக்கிறதுக்கு இந்த நாட்டு கருப்பட்டி தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது நாட்டு கருப்பட்டி. முக்கியமான இன்கிரீடியன்ட் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா தூதுவளை. இது இருமல், சளிக்கு எல்லாம் ரொம்ப நல்லா கேட்கும். இதை நான் கழுவி வச்சுருக்கேன். இது ஒரு 5-6 இலை இருந்தாலும் போதும். இது 2 விதமாக நம்ம செய்ய போகிறதுனால கொஞ்சம் நிறையவே எடுத்துருக்கிறேன். நீங்கள் கழுவி, இதில் முள் இருக்கும், பார்த்து நிதானமாக கழுவிக்கோங்க. இது தூதுவளை, சளிக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் தேன் நாம் நான் சொன்னேன் 2 விதமான பண்ண போகிறேன்னு. ஃபஸ்ட்டு இந்த குடிக்கிற மாதிரி டீ மாதிரி பண்ணுறதுக்கு நம்ம நாட்டு கருப்பட்டி யூஸ் பண்ண போகிறோம். அடுத்து நம்ம மருந்தாட்டம் ஒரு கஷாயம் மட்டும் இப்போ மருந்தாட்டம் செய்ய போகிறதுக்கு நான் தேன் தான் யூஸ் பண்ண போகிறேன். இனிப்பு சேர்க்குறனால குழந்தைங்க எல்லாமே குடிக்கலாம், விரும்பி குடிக்கலாம். இது கசப்பாவோ இல்லைன்னா காட்டமாவோ தெரியாது. அந்த சித்திரத்தை மட்டும் கொஞ்சம் கூடுதல் காட்ட வரும். மிளகு ரொம்ப சேர்த்திங்கன்னா ரொம்ப ஜாஸ்தி காட்ட வரும். மிளகு ரொம்ப சேர்க்க வேண்டாம். ஒரு 4-5 சேர்த்தாலே போதும். அந்த வால் மிளகுனா கொஞ்சம் காட்டம் அதுலேயே நிறையா இருக்கும். அதனால் 4-5 சேர்த்தா போதும். இது இந்த மருந்து மாதிரி தயாரிக்க போகிறதுக்கு தான் இந்த தேன் எடுத்துருக்கேன். மலை தேன் கிடச்சிச்சின்னா தாராளமாக வாங்கிக்கோங்க. மலை தேன் இல்லைன்னா நீங்கள் எந்த தேன் யூஸ் பண்ணுவீங்களோ வாங்கிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு மெத்தட் பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு பேனில் 1 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இது குடிக்கிறதுக்கு டீ மாதிரி குடிக்கிறதுக்கு 1 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு மிளகு 4 மிளகு தான் நான் தட்டி வச்சுருக்கேன். 4 மிளகு சேர்த்துக்கோங்க. 1 டம்ளர் தண்ணிக்கு நான் 4 மிளகு எடுத்துருக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சி நசுக்கி போட்டுக்கோங்க. சித்திரத்தை பார்த்தீங்களா, எவ்வளோண்டு தான் எடுத்திருக்கேன் பார்த்தீங்களா. இது உடச்சி போட்டுக்கோங்க. இது தட்டுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது ஆனாலும் கொஞ்சம் கடிசாக இருக்கிறதுனால கடிசாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா பொடியாக வாங்கிக்கோங்க. சித்திரத்தை, ஒரு 5-6 தூதுவளை, அப்புறம் கருப்பட்டி. இனிப்புக்காக நம்ம கருப்பட்டி சேர்க்க போகிறோம். நாட்டு கருப்பட்டி ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இனிப்பு கம்மியாக வேணுன்றவங்க இன்னும் நல்லாவே குறைச்சிக்கலாம். பெரியவங்க சர்க்கரை இருக்குது அப்படி இப்படின்னு சர்க்கரை இருக்குது, சுகர் பேஷண்ட் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நாட்டு கருப்பட்டியோடு சேர்க்காமோட நீங்கள் வெறுமனையாக போட்டு குடிக்கலாம். நல்லது தான், ஒரு டிஃப்ரென்ஸ் எல்லாம் தெரியாது. இது போடுறதுனால கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இருமல் இருக்கிறவங்க குடித்தோம்னா இனிப்பாக இருக்கிறதுனால குடிச்சிக்கிருவாங்க. பக்கத்தில் வைக்கலாம். அடுப்பில் வச்சுருக்கேன். நல்லா கொதிக்க விடுங்க. இந்த 1 டம்ளர் தண்ணி என்ன ஆகணும்னா நல்லா வற்றி அந்த வற்றணும், நல்லா கொதிக்கணும். கொதித்து அதோட எசன்ஸ் எல்லாம் அந்த தண்ணியில் இறங்கணும். அந்த 1 டம்ளர் தண்ணி 3/4 டம்ளராக மாறணும். அது வரைக்கும் கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா. இந்த தண்ணி நல்லா 1 டம்ளர் தண்ணி எப்படி கொதிச்சு கொஞ்சமாக ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா கொதி வந்துடும். இதெல்லாம் நல்லா வேகணும். அந்த மிளகு சித்திரத்தைலாம் போட்டுக்கோம்ல, அதோட எசன்ஸ் நல்ல அந்த தண்ணியில் இறங்கணும்.
இப்போ இந்த கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே வடிகட்டிக்கோங்க. ட்ரிங்க் ரெடி ஆயிடுச்சு. இது இந்த சுக்குமல்லி காஃபிலாம் குடிக்கிறீங்களா, அது மாதிரி இதையும் குடிச்சிக்கலாம். நல்லா சூடாகவே குடிச்சிக்கலாம். இனிப்பாக தான் இருக்கும். ஏன்னா கருப்பட்டி போட்டிருக்கறனால இனிப்பாக இருக்கும். குழந்தைகளும் விரும்பி குடிச்சிக்கிருவாங்க. இது இருமலுக்கு ரொம்ப நல்லது. இருமலுக்கு இது வந்து ஒரு நாளைக்கு 1 டம்ளர் குடித்தாலே போதும். இன்றைக்கி ஒரு 3 நாள் தொடர்ந்து குடிக்கலாம். இல்லை அப்படின்னிங்கன்னா மேக்ஸிமம் ஒரு நாள்லேயே உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். சளியெல்லாம் வாய் வழியாக வெளியே வந்துடும். இது ரொம்ப நல்ல ரெமெடி, ஹோம் ரெமெடி. நம்ம வீட்டிலே இயல்பாக நம்ம ஈஸியாகவும் செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ செகண்ட் மெத்தட் பார்க்கலாம். இந்த செகண்ட் மெத்தடுக்கு மிக்ஸி ஜாரில் தூதுவளை போட்டுக்கோங்க. ஒரு கையளவு தூதுவளை, ஒரு துண்டு இஞ்சி, 4-5 மிளகு. அந்த கஷாயத்தில் நம்ம சித்திரத்தை குச்சியாக போட்டோம். இது பொடி, சித்திரத்தை பொடி வந்து ஒரு 1/2 ஸ்பூன். பார்த்தீங்களா, 1/2 ஸ்பூன் தான் சித்திரத்தை. இதை நல்லா அரைக்கணும். வலுவலுன்னு நல்லா அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றியோட நல்லா வலுவலுன்னு அரைச்சிக்கோங்க. அரைச்சதை நம்ம ஜூஸாக புழிஞ்சு தான் நம்ம தேன் கலக்கி குடிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்களா, நல்லா வலுவலுன்னு அரைச்சிருக்கேன். நீங்கள் வேணும்னா இன்னும் நல்லா கெட்டியாக தண்ணி கொஞ்சம் ஊற்றாமல் நல்லா கெட்டியாக அரைச்சி சாப்பிட்ற மாதிரியோட வச்சுக்கலாம். ஆனால் குழந்தைங்க அப்படி சாப்பிடாதுங்க. பெரியவங்கன்னா அப்படி சாப்பிட்டுக்கலாம். இல்லை கஷ்டமாக இருக்கும் அப்படி வெறுமனையாக சாப்பிட்றதுக்கு. ஏன்னா தூதுவளை வந்து துவப்புத்தன்மை ஜாஸ்தி இருக்கும். அதனால அப்படி சாப்பிட முடியாதவங்க இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா வலுவலுன்னு அரைச்சிட்டு இதை வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டேன். இவ்வளோ தான் வருது பார்த்தீங்களா. இதோடு என்ன செய்யணும்னா 1 ஸ்பூன் தேன், நாட்டுத்தேன், மலைத்தேன் எடுத்து இதில் கலக்கிக்கோங்க. 1 ஸ்பூன் நல்லா கலக்கிக்கோங்க. குழந்தைங்களுக்கு அந்த காட்டம் தெரியாது, அதுக்காண்டி தான் தேன் கலக்க சொல்கிறோம். தேனும் வந்து ஒரு இருமலுக்கு நல்ல ஒரு மருந்து தேனும். இது அப்படியே கிளாஸில் ஊற்றி குடிக்க சொல்லிக்கலாம். இது ஃபஸ்ட்டு மெத்தடில் செஞ்சது. இது செகண்ட் மெத்தடில் அரைச்சி நம்ம வடிகட்டி எடுத்து வச்சது. இதை அப்படி நேராக குடிச்சிக்கலாம். குடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் ஃபோர்ஸ் பண்ணி தேன் கலந்துருக்கிறனால கொஞ்சம் கசப்பெல்லாம் தெரியாது. குழந்தைங்களுக்கு இது அப்படியே கொடுத்துடலாம். இந்த ரெமெடி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த ரத்தன் ஹோம் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.